அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு நிஃபாஸ் லைஃப்ஸ்டைல். இன்றைக்கி நாம் மாசி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம குக் பண்ண போகிறதே இல்லை, ஜஸ்ட் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நல்லா பிரட்டிடணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. நம்ம ரசம் வச்சுட்டு சட்டுன்னு இதை செஞ்சு சாப்பிட்றலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மாசி 2 மெத்தடில் நாங்கள் செய்வோம். இது ஒரு மெத்தட். இன்ஷால்லா இன்னொரு மெத்தட் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசுனா அப்போ எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். அதுக்கான மெஷர்மெண்ட் தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நாம் இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் நான் 100 கிராம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது தான் அதோடய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நான் 1/2 மூடி தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கேன். அடுத்து நான் ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகாவை கூட்டலும் குறைச்சலமாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாசி வந்து பவுடராகவும் விற்கும், இல்லை பெரிய துண்டாகவும் விற்கும். பெரிய துண்டாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா அதை இடிச்சிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பவுடராகவே கிடைக்குது, அது வாங்கிட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா 3 எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் நான் 3 ஸ்பூன் மாசி போட்டிருக்கேன், மாசி பவுடர். 3 காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிடலாம். இது 3த்தையுமே நம்ம நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். குறைன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம துருவி வச்சுருக்க 1/2 மூடி தேங்காவை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாவை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாசி பொடியையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். ஃபுல்லாக கீழேருந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே வந்து இதை மிக்ஸ் பண்ணுறது தான். இதை கையில் போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் போட்டு பிசைங்க. அப்போ தான் இந்த வெங்காயத்தில் உள்ள சாறு, இந்த தேங்காயில் உள்ள அந்த தேங்காய் பால், மாசி எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 3 to 5 மினிட்ஸ் இதை நல்லா நம்ம பிசைஞ்சிடணும். நீங்கள் பிசைய அது நல்லா சாஃப்டாகும், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை நல்லா பிசைஞ்சிட்டு விட்டுறணும், அவ்வளோதான். இவ்வளோதான் இந்த ரெசிபி. இதை வந்து ரசம், புளியோதரை, லெமன் ரைஸ் இதுக்கெலாம் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எப்படி நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சின்னு. நம்ம பிசைய இது நல்லா சாஃப்டாகிட்டே போகும். இந்த மாதிரிலாம் நல்லா நம்ம பிசைஞ்சிட்டே இருக்கணும். அவ்வளோதான், இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. சுவையான மாசி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பை பாய்.